இயக்குனர் ஸ்ரீதர் செய்த தவறுகள் ஏராளம். அது என்ன வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனர் ஸ்ரீதர் என்று சொல்லலாம். இவர் தமிழ் சினிமாவை தலைநிமிர வைத்த இயக்குனர். அவர் இயக்கிய படங்கள் காலத்துக்கும் பேசப்பட்டவை. 1959 வெளிவந்த கல்யாண பரிசு தமிழ் சினிமாவின் தலையெழுத்தை மாற்றி எழுதியது. தாடி வைத்தவன் எல்லாம் தத்துவ ஞானியாக முடியாது என்பது போல சினிமா எடுத்தவர் எல்லாம் இயக்குனராக முடியாது. ஆனால் ஸ்ரீதர் தமிழ் சினிமாவில் பேசப்பட்ட இயக்குனர். பேசும் படமான காளிதாஸ் 1931 வெளிவந்தது. படிப்படியாக முன்னேறிய சினிமா ஸ்ரீதரால் பெருமை அடைந்தது. கல்யாண பரிசு பக்க பக்கமாக பேசி வந்த அன்றைய சினிமாவை காட்சி, மொழி, இலக்கியம் மூலம் உணர்த்தி இருந்தார். சாகத் திரிகிறான் சண்டாளன், சாப்பிடத் திரிகிறான் பெண்டாளன் என்பது போல தமிழ் சினிமா ரசிகர்கள் தங்கள் ரசனையை எப்படி வளர்த்துக் கொள்வது என புரியாமல் தவித்துக் கொண்டிருந்த போது தமிழ் சினிமா ரசிகர்களை வியக்க வைத்தது கல்யாண பரிசு. என்னை கவர்ந்த படம் கல்யாண பரிசு. அதே போல் ஒரு படம் இயக்க வேண்டும் என நான் இயக்கிய படம் தாமரை நெஞ்சம் என இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் பாராட்டியிருந்தார். அன்றைய நாளில் ஜாடிக்கேத்த மூடியை போல் சிவாஜி அவர்களும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களும் நிறைய வெற்றி படங்கள் தந்தார்கள். விடிவெள்ளி, நெஞ்சிருக்கும் வரை, உத்தமபுத்திரன், புனர்ஜென்மம், ஊட்டி வரை உறவு, இப்படி பல படங்கள் வெற்றி பெற்றன. ஸ்ரீதர் எம்ஜிஆர் அவர்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. 1963 நெஞ்சம் மறப்பதில்லை, காதலிக்கு நேரமில்லை, வெண்ணிற ஆடை போன்ற படங்களுக்கு பின் தள்ளாட ஆரம்பித்தார் ஸ்ரீதர். கலைக்கோயில், நெஞ்சிருக்கும் வரை, சிவந்த மண், அவளுக்கென்று ஒரு மனம், சௌந்தரியமே வருக வருக, அழகே உன்னை ஆராதிக்கிறேன், துடிக்கும் கரங்கள், ஒரு ஆடை நதியாகிறது, உன்னை தேடி வருவேன் போன்ற படங்கள் பேர் வாங்கி தந்ததே தவிர கல்லாவை காலி செய்தன. புல் நீண்டு இருந்தாலும் அதன் நிழலில் நிற்க முடியாது என்பதை போல் எம்ஜிஆர் ஒரு வயர் சுரங்கம், அவரை வைத்து படம் எடுத்தால்தான் கல்லா கட்ட முடியும் என்று நம்பி கால் சீட் கேட்டார் ஸ்ரீதர். எம்ஜிஆரும் ஓகே சொன்னார். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி எம்ஜிஆர் கால் சீட் கிடைத்தும் எம்ஜிஆரை லெப்ட் ஹேண்டில் கையாண்டார் ஸ்ரீதர். ஆமாங்க, எம்ஜிஆரை வைத்து அன்று சிந்திய ரத்தம் என்ற பெயரில் பூஜை போடப்பட்டது. ஸ்ரீதர் செய்த தவறுகள் ஏராளம். அன்று சிந்திய ரத்தம் கருப்பு வெள்ளை படமாகவும், காதலிக்கு நேரமில்லை கலர் வண்ண படமாகவும் ஒரே நேரத்தில் எடுத்தார். எம்ஜிஆருக்கு அது பிடிக்கவில்லை. ஊர் பேர் தெரியாதவர்க்கு கலர் வண்ணப்படம், நமக்கு கருப்பு வெள்ளை படமா என எம்ஜிஆர் வருத்தப்பட்டார். அதே சமயம் அன்றைய தின நாளிதில் அன்று சிந்திய ரத்தம் படத்துக்கு சின்ன விளம்பரமும், காதலிக்கு நேரமில்லை படத்துக்கு முழு பக்க விளம்பரமும் தந்தார் ஸ்ரீதர். அதுவும் எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. அடுத்து வருவதுதான் முக்கியமான விஷயம். சிவந்தமன் படத்தில் வரும் பட்டத்து ராணி என்ற பாடலில் கதாநாயகியை எம்ஜிஆர் 14 முறை சவுக்கால் அடிக்க வேண்டும். அது எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. நம்பியாரை சவுக்கால் அடித்த கையால் ஒரு பெண்ணை, அதுவும் கதாநாயகியை சவுக்கால் அடிப்பதா? கூடவே கூடாது என்று காட்சியை மாற்றச் சொன்னார் எம்ஜிஆர். அதாவது நாயகியை சவுக்கால் அடிக்காமல் மாறு வேஷத்தில் எம்ஜிஆரும் நாயகியும் ஆடிப்பாடலாம். அதை கண்டுகொண்ட நம்பியார் கடைசியில் எம்ஜிஆரை சுட அது நாயகி மீது படுவது போல மாற்றச் சொன்னார் எம்ஜிஆர். தேளுக்கு கொடுக்கில் விஷம், வீணா போனவனுக்கு நாக்கிலே விஷம் என்பது போல இயக்குனர் ஸ்ரீதர் எம்ஜிஆரிடம் பட்டத்து ராணி பாடல் காட்சியை மாற்ற முடியாது என்றார் கராராக. முன்பே வருத்தப்பட்ட எம்ஜிஆர் நீக்கு போக்கு தெரியாத ஸ்ரீதருடன் இனி தொடர முடியாது என அன்று சிந்திய ரத்தம் வலிக்கிறது என விலகிவிட்டார். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல ஸ்ரீதரின் கெட்ட நேரம். சிவாஜியை வைத்து அன்றே 25 லட்சம் பட்ஜெட்டில் சிவந்த மண் படம் எடுத்தார். அதன் பின் வைர நெஞ்சம், மோகன புன்னகை என படம் எடுத்து கல்லாவை காலி செய்தார். எவ்வளவு பெரிய இயக்குனர் ஸ்ரீதர்! இன்று பாலச்சந்தர், பாரதி ராஜா, மணிரத்னம் போன்ற இயக்குனர்கள் உருவாக காரணமாக இருந்தவர் இயக்குனர் ஸ்ரீதர். ஆனால் அவரையும் காலம் முடக்கி போட்டது. கையில் காசு இல்லாமல், பட வாய்ப்பும் இல்லாமல் தமிழ் சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்தார். நண்பர்கள் எல்லோரும் ஸ்ரீதரிடம் ஈகோ பார்க்காதே, எம்ஜிஆரிடம் கால் சீட் கேள் என்றனர். எந்த முகத்தை வைத்து கொண்டு கால் சீட் கேட்பேன் என வெட்கப்பட்டார் ஸ்ரீதர். நான் அசைந்தால் நாடே அசையும் என்று பொன்மொழி கேட்ப ஒரு நாள் எம்ஜிஆரை தேடி போனார் ஸ்ரீதர். எந்த வருத்தமும் இல்லாமல் வாடி போனவரை வாசல் வரை வந்து வரவேற்றார் எம்ஜிஆர். தனது நிதி பற்றாக்குறை, கடன் என எல்லா விஷயத்தையும் எம்ஜிஆரிடம் சொன்னார் ஸ்ரீதர். கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர் அவருக்கு ஆறுதல் கூறினார். என்னை வைத்து ஸ்ரீதருக்கு இயக்கும் படம் என்று முழு பக்க விளம்பரம் கொடுங்கள் என்றார் எம்ஜிஆர்.
ஸ்ரீதரும் உரிமை குரல் படத்துக்கு விளம்பரம் தந்தார். விளம்பரம் பார்த்து விநியோகஸ்தர்கள் பணத்தை அட்வான்ஸாக கொட்டினார்கள். அந்த அட்வான்ஸ் படத்தில் படம் எடுத்தார் ஸ்ரீதர். எம்ஜிஆர் அவர்கள் சம்பளம் வாங்காமல் படம் வெற்றி அடைந்த பின் வாங்கிக் கொண்டார். இதில் என்ன ஹைலைட் என்றால், ஸ்ரீதரை தன் வீட்டுக்கு வராமல் நம்பியார் வீட்டுக்கு வரச் சொல்லி பட விஷயம் பற்றி பேசினார் எம்ஜிஆர். ஏன் என்றால், தன் வீட்டுக்கு வந்தால் ஸ்ரீதர் எம்ஜிஆர் காலில் விழுந்தார் என்று செய்தி வரும் என எம்ஜிஆர் நினைத்தார். 3 மாதம் தொடர்ந்து கால்ஷீட் தந்து ஸ்ரீதருக்கு உதவினார் எம்ஜிஆர். அவர்தான் மக்கள் மனதை அறிந்த மக்கள் திலகம். ஓகே மக்களே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.